ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காவை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் வேகிறதுக்குள்ளே மிக்ஸி ஜாரில் ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கொத்தவரங்காய் ஒரு 15 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இப்போ தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகா, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடலாம். இப்போ மசாலாத்தூளை எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து 1 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட மிக்ஸி ஜாரை கழுவிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ கொதித்து மசாலா எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை 1/2 மணி நேரம் ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் 2 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து 1 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். இதில் நம்ம இப்போ வேக வச்ச கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொத்தவரங்காய் எல்லாமே நல்லா வெந்து குழம்பு ரெடியாக இருக்குது. இதில் கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சுவையான கொத்தவரங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.